ஹாய் நண்பா, வெல்கம் டு கிறிஸ்டின் ஃபார் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் மொபைலில் ஒரு சூப்பரான டிக்ஸ் பார்க்க போகிறோம். என்ன டிக்ஸ்னா, உங்கள் மொபைலில் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸில் வச்சிருப்பீங்க, இல்லை பழைய ஃபோட்டோஸில் இருக்கும். ஸோ உங்களுக்கே தெரியாமல் அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் டெலிட் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம 1 மினிட்ல வந்து நம்ம ஈஸியாக ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி ரெக்கவர் பண்ணுறாங்க இந்த வீடியோ சொல்லி போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்பா மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் நேம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் டிக்கர் ஃபோட்டோ ரெக்கவரி. இதை வந்து ப்ளே ஸ்டோர் அவைலபிளாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணக்கப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணால் அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸ்டார்ட் பேசிக் ஃபோட்டோ சர்ச்னு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணக்கப்புறம் கோ டு செட்டிங்ஸுக்கு ஒன்று கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷன் நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அவ்வளோதான். செட்டிங்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளான செட்டிங்ஸ். இதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் என்னென்ன ஃபோட்டோஸ் நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நல்ல ஃபோட்டோஸ் வந்து இந்த அப்ளிகேஷன் மூலிமா நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ ரெக்கவர் பண்ணக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ எவ்வளோ ஃபோட்டோஸ் பொறுத்தவரை நீங்கள் டைம் எடுத்துக்கும். 10 மினிட்ஸ் 50 மினிட்ஸ் வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் வந்து ஓகேன்னு வந்துடும். அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ், அதாவது என்னென்ன ஃபோட்டோஸ் உங்களுக்கு நீங்கள் வேணுமோ அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோட்டோஸ் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். பிடிச்ச ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோஸ் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஃபோல்டரை வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு ஃபோட்டோஸ் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ எப்படி ஃபோல்டர் சேவ் பண்ணுறது வந்து சொல்லி தர போகிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ செலக்ட் பண்ணக்கப்புறம் வந்து ஸோ கேட்கும் எதில் வந்து நான் சேவ் பண்ணுறதுன்னு கேட்கும். அதாவது வந்து ஃபோன் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணணுமா, இல்லை வந்து ட்ரைவில் சேவ் பண்ணணும்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம்பிள் வந்து நான் ஃபோன் ஸ்டோரேஜில் வந்து நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணக்கப்புறம் வந்து கிரியேட் நியூ ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டர் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் நேம் கொடுத்துருங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நேம் கொடுத்துறேன். கொடுத்ததுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் என்ன ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம் அந்த ஃபோட்டோஸ் வந்து இந்த ஃபோல்டர் வந்து நம்ம ஈஸியாக சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து உங்கள் ஃபோட்டோஸ் வந்து ஈஸியாக நம்ம டெலிட் ஆன ஃபோட்டோஸ் வந்து இந்த அப்ளிகேஷன் மூலிமா நம்ம ஈஸியாக ரெக்கவரும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.